नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। எல்லாருமே हरे कृष्णा हरे கிருஷ்ணா कृष्णा கிருஷ்ண कृष्ण கிருஷ்ணா हरे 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 राम हरे राम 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 हरे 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 Hare Krishna, Hare हरे Krishna, Krishna Krishna, Hare Hare, हरे Hare हरे Rama, Hare हरे Rama, राम Rama Rama, राम राम Rama, हरे Hare हरे Hare. चैतन्य Jaya Jaya, जय Jaya Jaya, Sri Krishna Chaitanya, Jaya Jaya Nityananda. अद्वैत चंद्र जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jaya Advaita Kanda Jaya Gaura Bhakta Vrinda. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। Jaya जय Jaya जय Sri जय श्री Chaitanya चैतन्य Jaya जय Nityananda. नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र अद्वैत जय चंद्र गौर जय भक्त गौर वृंदा. भक्त பிரேமா மாதாஜி உண்டி ஒரு தடவை ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா சொல்லுங்க. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. வெரி நைஸ். ஹரி போல் ஹரே கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம போலாம். ஓகே, এই विजयदशमी हायला এই रीती ताना हाके पूछिया तारे कारा इह प्रतीति. ये विजयादशमीते हैलये रीति तागा के पुसिया तारकाय रीति. படிங்க பிரபு. படிக்கிட்ட மாத்தி சாரி. இந்த சம்பவம் கடந்த விஜயதசமி என்று நிகழ்ந்தது. இதை பற்றி நீங்கள் அவளிடம் விசாரித்து நான் உண்மையிலேயே அங்கு வருகிறேன் என்பதை நம்ப செய்யுங்கள். ஹரே கிருஷ்ண மாதா. தேங்க்யூ மாதாஜி. இந்த சம்பவம் கடந்த விஜயதசமி நடந்துச்சு. ஓகே, அதனால நான் அங்க போறேன்றாரு. எந்த சம்பவம்? மாதாஜி, அந்த சாலி கிராமத்தை வச்சு அவங்க சாமி கும்பிடுவாங்க விஷ்ணுவை. அப்ப எல்லாம் சாமிக்கு பிடிச்ச அதெல்லாம் சச்சி இவருக்கு சைதன்ய மகாபிரபுக்கு பிடிச்சதும் அங்க இருக்குங்க மாதாஜி. அப்ப நம்ம பையன் அங்க இல்லையேன்னு அந்த சச்சி மாதா வருத்தப்படுவாங்க. அப்ப அவங்க அழுதுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளாரையும் அவங்க எல்லாமே சாப்பிட்டு போயிருப்பாங்க. அப்ப சாப்பிட்டது எல்லாமே நிஜமா இல்லையான்னு போய் சமையல் கட்டுல போய் பார்ப்பாங்க. எல்லாமே இருக்கும் மாதாஜி. அத அவங்க நினைச்சு சொல்றாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். இப்ப 2 விஷயம் நம்ம இதுல கத்துக்கணும். சச்சி மாதா விஷயத்துக்கு அப்புறமா வரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இங்க ஜெயந்தி மாதாஜி விஷயத்துக்கு வரலாம். பிகினிங்ல பாத்தீங்கன்னா, அட்லீஸ்ட் நான் என்னோட அப்சர்வேஷன்ல சொல்றேன். தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிடுங்க. பட் என்னோட அப்சர்வேஷன்ல ஜெயந்தி மாதாஜி இவங்கெல்லாம் ரொம்ப ரா பிகினிங்ல. நானும் சேர்த்து. நான் ஜெயந்தி மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி நாங்கெல்லாம் ஃபாலோ பண்றது எனக்கு ப்ராப்ளம் இல்ல. பட் ஸ்லோகா புரியவே புரியாது. வார்த்தை வரவே வராது. விஜயகுமாரி மாதாஜியும் அதே கேஸ். ஜெயந்தி மாதாஜிக்கு அந்த ஒரு நாளோட சீக்வென்ஸே நிறைய மிஸ் பண்ணுவாங்க. ஃபாலோவே பண்ண மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ எனக்கு என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா, நம்ம எல்லாரும் கேட்குறோம் இல்லையா? பக்தியில எப்படி முன்னேறுமோன்னு தெரியாது. சிலது நம்மளுக்கு ஆப்வியஸா தெரியலாம். லைக் சித்ரா மாதாஜி, மல்லிகா மாதாஜி எல்லாம் டீச்சர்ஸ் ஆயிட்டாங்க. அவங்கள ஒரு சைட்ல வைக்கலாம். இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா, ஆர்வம் பார்ப்போம். ரைட்? இப்போ எனக்கும் அந்த கொஸ்டின்ஸ் நிறைய கேட்பேன். அதுல ரொம்ப எனக்கு பிடிச்சது சர்வ பிரபு. கேள்வி கேட்டுட்டே இருப்பாரு. ஒரு சின்னதா இருந்தாலும். ஏன்னா அப்பதான் யூ ஆர் அனலைசிங்னு. ரைட்? இதுல ரொம்ப உலகத்திலேயே ரொம்ப இன்க்விசிட்டிவ் குரூப் ஆஃப் பீப்புள் யாருன்னு சொல்ல முடியுமா? இந்தியால சாரி, உலகம், வேர்ல்டுல, பௌதிக உலகத்துல
ஞானிகளா மாதாஜி? ஞானிகளா? இல்ல எந்த விஞ்ஞானி எந்த கண்ட்ரி? கண்ட்ரி. அமெரிக்கா மாதாஜி. அமெரிக்கா. அப்படின்னு தான் நினைக்கிறோம் இல்லையா? இல்ல, இந்தியா தான். இந்தியால தான் பாத்தீங்கன்னா நிறைய இன்குவிசிட்டிவ்னஸ், பயத்தால கேட்காம இருக்கலாம். பட் அந்த கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா லேண்ட் ஆஃப் இன்குவிசிட்டிவ்னஸ். அதனால தான் பாத்தீங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்பாங்க, நிறைய ஆராய்ச்சி. நம்ம வந்து வெளிப்புறமா அமெரிக்கால நடக்கிற ஆராய்ச்சியை பத்தி சொல்றோம், பட் ஆக்சுவலி இது நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ப்ரோக்ரஸ் எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளே வந்து முன்ன இருந்ததை விட முன்னன்றது மத்தவங்களோட நம்ம நிறைய தடவை கம்பேர் பண்ணிக்கிறோம். எனக்கு இந்த மாதிரி வரலையே மாதாஜி நினைக்கிறது தப்பு இல்ல, அவங்க எப்படி பண்றாங்கன்னு கத்துக்கிறதும் தப்பு இல்ல. ஆனா நம்ம ப்ரோக்ரஸ் ஆயிருக்குமான்றது வந்து நம்ம நல்லா பார்க்கணும். அது எந்த குவாலிட்டியா வேணா இருக்கலாம். இப்போ தாரிணிஸ்ரீ மேமோட ப்ரோக்ரஸ் நான் சொல்வேன். இப்போ டீம் கோசம் பேசுறது, யாராவது நம்ம வைஷ்ணவானா போற அந்த போராட்டத்தை, என்ன மாதாஜி டிவோஷனா இன்னும் காம் ஆயிட்டு இன்னும் எதுவுமே பண்ணாம இருக்குமே? இல்ல, ஒரு ஒரு ரோலுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். சதுர்வர்ணம் மயா தேதிய குண கர்ம விபாகஷ தஸ்ய கர்த்தாரம் அப்பிமாம் வித்ய கர்த்தாரம் அப்பியம். இப்போ வந்து இங்க யாராவது டாக்டர் இருக்கீங்களா இந்த குரூப்ல? இல்லையா? சரி, ஓகே. இப்போ இங்க வந்து ஒரு டாக்டர் இருக்காங்க வச்சுக்கோங்களேன். இப்போ யாராவது மயங்கி விழுந்துட்டாங்கன்னா, நம்மலாம் என்ன பண்ணுவோம்? தண்ணி ஊத்துவோம் வாயில. இல்ல அவங்கள எழுப்போம். இப்போ டாக்டர் வந்து ஒரு அறை குடுக்குறாங்க. இல்ல அவங்க டக்குன்னு ஊசியால ஒரு குத்து குத்துறாங்கன்னா, "மாதாஜி எவ்ளோ மோசம் தெரியுமா அவங்க? அப்படியே ஒரு கத்தி எடுத்துட்டு ஊசி எடுத்துட்டு படக்குன்னு கத்தி குத்திட்டாங்க மாதாஜி" அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஏன்னா, அவங்க டியூட்டி அவங்க பண்றாங்க. நம்ம வந்து, ஆஹா! அந்த டாக்டர் பண்ண உடனே எல்லாரும் கிளாப் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு நம்ம கத்தி எடுத்து குடுக்கலாமா? குடுக்கக்கூடாது. ஏன்னா, ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஒரு ரோலுக்கு தகுந்த பாவம் இருக்கணும். இப்போ அந்த ரோல் தாரணேஸ்வரி மேம்க்கு ப்ரொடெக்ட் பண்ற பாவம், டிவோட்டிஸ்க்கோசரம் அந்த டீம் டிவோட்டிஸ்க்கு சண்டை போடுற பாவம், அந்த ரோல் எடுக்கணும். பாத்தீங்களா? நம்மளும் வந்து அந்த மாதிரி இன்னொரு டிவோட்டி அஃபெக்ட் ஆனா அந்த ரோல் எடுக்கணும். அதுக்கோசமே தவிர செல்ஃப் கிராட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடாது. எனக்கோசம் நான் சண்டை போடுறேன், பாத்தீங்களா மாதாஜி சொன்னாங்க சண்டை போடுறதும் சத்ரியா வர்க்கம், பாருங்க நீங்க எப்படி என்கிட்ட சொல்வீங்க நான் சண்டை போடுறேன், நான் டிவோட்டி அப்படின்ற பாவம் இல்ல. இன்னொரு வைஷ்ணவாக்கோ இல்ல ஆண்டவனுக்கோ இருந்தா நம்ம சண்டையில ஈடுபடலாம். அதுவும் கரெக்டா தெரிஞ்சு பண்ணணும். சும்மா எனக்கும் சண்டை வருது அந்த ஸ்பிரிட்டை நான் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு பண்ணக்கூடாது. இதே மாதிரி எதுக்கு நான் இந்த கம்பேரிசன் எடுத்தேன்னா, அவங்களுக்கு அந்த growth-அ நான் பார்க்கிறேன். அதே மாதிரி ஒருத்தர்ல growth பாத்தீங்கன்னா, ஜெயந்தி மாதாஜி பாத்தீங்கன்னா கண்டினியூஷன் கமிட்மெண்ட். கலாவதி மாதாஜி நம்பர் நோட் பண்ணிப்பாங்க, பிரேமா மாதாஜி கண்டென்ட் நோட் பண்ணிப்பாங்க. அதுல இருந்து யாராவது க்ரோ ஆயிருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயந்தி மாதாஜி ரொம்ப ரா. மத்தவங்க எல்லாம் இல்லைன்னு சொல்ல, பட் நான் பார்த்த அப்சர்வேஷன் ஒருத்தர் பார்த்துட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து சச்சி மாதாஜி அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. பேக் டு மெயின், சத்ய மாதா வந்து சாலிகிராம் செல்ல பண்றாங்க. அங்க சாப்பாடு காணாம போயிடுது. அது அவங்களோட பிரம்மையா? இல்ல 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 அப்ப மாதாஜி. என்ன அவங்க என்ன அது? அவன் மகன் சைதன்யரையே அவன் மனசார நினைக்கிறாங்க மாதாஜி. அந்த மனசார அவங்க நினைக்கும் போது அந்த நினைப்பு வந்து சைதன்யருக்கு வந்து அம்மா அப்படி நினைக்கிறாங்கன்னு அந்த மனசுல வந்து அவரே வந்து அப்படியே சாப்பிட்ட மாதிரியே அவர் வந்து சாப்பிட்டு போயிருப்பாரு மாதாஜி. பிரம்மையெல்லாம் இல்ல மாதாஜி. மனசார அவர் வந்து செய்வார் அம்மாவுக்காக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மனதார வந்து அவங்க வந்து என்ன செய்றாங்க, அவங்க அம்மாக்கோசரம் அவர் நேராவே போறாரு. இப்போ வந்து எப்படி அவங்க அம்மாக்கு கண்ணுல தெரியலையோ நம்ம கண்ணுக்கும் டொச்சு. ஏன்னா அடிக்கடி டொச்சுன்னா நம்ம கண்ணுக்கும் தெரியல. இப்ப வந்து நான் எப்ப பாரு சொல்வேன், சைத்தன்ய சரிதாமிர்தா நடக்கச்சே பஞ்ச தத்துவங்கள், ராமருக்கு கிருஷ்ணர் கதை நடக்கச்சே கிருஷ்ணர் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமான்னு வாயில ராமர் வந்தாலே அனுமான் எல்லான்னு. ஐயோ மாதாஜி என்ன மாதாஜி இப்படி எல்லாம் சொல்றீங்க? லேப்டாப் தேடினேன், பின்னாடி தேடினேன், முன்னாடி தேடினேன், கண்ணுல தெரியல, எனக்கும் தெரியல. ஓகே, பட் என்னன்னா நம்பிக்கை, ஸ்ரத்தா. ஸ்ரத்தா ஸ்ரத்தா யாரு சொல்றாங்க? நான் சொல்றேன்னு இல்ல, சாஸ்திர ஸ்ரத்தா. சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்ப நான் சொல்றதை நம்ப மாட்டீங்களா? நம்பணும். ஏன்னா நானும் சாஸ்திரங்கள் சொல்றத, நம்ம ஆச்சாரியா சொல்றதால நான் சொல்றதும் அவங்க சொல்றத நம்ம வாயால வரதால நம்பணும் அப்படின்றத சொல்றோம். ஸோ இதை நம்ம வந்து ரொம்ப வந்து யூ ஷுட் ஸ்டார்ட் பிலீவிங், ரியலைசிங். இது வந்து ரொம்ப உண்மையா பார்த்தோம்னா நம்ம வந்து நம்மளோட ரியலைசேஷன் ஏறும்னா, மாதாஜி இதுக்கு முன்னாடி ரியலைஸ் பண்ணலையானா இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எஃப்எம் டிவில வந்து ஒன்னு அட்ஜஸ்ட் பண்ணுவோம், ஆண்டனா அட்ஜஸ்ட் பண்ணுவோம் கார்லயோ, இல்ல பழைய காலத்துல ஒரு கம்பி மாதிரி இருக்கும், ரைட்? அதை அட்ஜஸ்ட் பண்ணுவோம் எதுக்கு? அந்த சிக்னல் பிக்கப் பண்றதுக்கு. இப்போ நம்ம அந்த சிக்னல், ஸ்பிரிச்சுவல் சிக்னல்ஸ் பிக்கப் பண்ற டேலண்ட் இருக்கு, இல்லைன்னா நம்மளுக்கு இல்ல. இதுக்கு முன்னாடி அப்ப வந்தது இல்லையா? இருக்கலாம், வரல நான் சொல்ல, பட் அதை பிக்கப் பண்ற டேலண்ட் நம்மளுக்கு இல்லை. இப்போ அந்த டேலண்ட் இருக்கிறதுனால, அதனாலதான் செல்ஃப் ரியலைசேஷன் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு எதுக்கு சொல்றோம்னா, நம்ம அந்த பாவத்துல இருக்கோன்றதால சொல்றோம். சரிங்களா? இப்போ அம்மா வந்து சாப்பிட்டாலும் அவங்களுக்கு தெரியல, ஏன்னா அவங்களால நம்ப முடியல, எனக்கு கண்ணுக்கு தெரியலையே என் பையனே, ஆனா சாப்பிடுறது அவங்கதான் அப்படின்னு தெரியவும் படுத்துவாங்க ஒரு நாள். பட் இப்போதைக்கு இந்த இனிஷியல் ஸ்டேஜ். ஹரே கிருஷ்ணா. ஏதே காக்காயித பிரபு விவலஹாயிலா லோகவிதாயா கரிதே பிரபு தைரிய தரிலா. சர்வ பிரபு, நான் என்ன சொன்னேன்? உங்களை படிக்க சொல்ல மீனா, நான் வந்து நீங்க இன்னைக்கு கிளாஸ் கோஆர்டினேட் பண்ணுவீங்கன்னு சொன்னேன். ஸோ அதனால
என்ன நெக்ஸ்ட் யார் படிக்கணும்ன்றதெல்லாம் நீங்க சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, மறந்து நோ ஓகே சாரி, ஜஸ்ட் சேயிங். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கணும் நெக்ஸ்ட்? மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। एते के कहिते प्रभु विवलहाइला லோகவிதாயா காரிதே பிரபு தைரிய தரிலா. இவை எல்லாவற்றையும் விவரிக்கையில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு சற்று கலக்கமுற்றார். ஆயினும் பக்தர்களை வழியனுப்பும் பொருட்டு அவர் பொறுமையுடன் இருந்தார். அவர் எதுக்கு கலைப்படைகிறாரு? கலக்கமுட்டார் மாதாஜி, கலக்கமுட்டார். இது அவங்க அம்மாவை நினைச்சு கலக்கமுட்டார் மாதாஜி. அதான் ஏன் அப்செட்டா இருக்காரு? சாரி, வாயில அவர் வருத்தப்படுறாரு. அவர் அந்த அம்மா பாவம் நடந்த உடனே அவர் அங்க போயிட்டாரு. ரைட், அம்மாவோட இருக்க முடியலையேன்னு. அதனால அவர் எல்லாருக்கும் டாடா பாய் பாய் சொல்லிட்டு இன்னமும் பொறுமையா இருக்காரு அப்படின்னு. இது ஏன் சொல்றேன்னா, மறுபடியும் இந்த வேர்ட்ஸ் படிக்கிறேன்னா, நிறைய பேர் அட்டாச்மெண்ட்க்கும் அஃபெக்ஷனுக்கும் குழம்புறாங்க. என்ன மாதாஜி சன்னியாசி ஆயிட்டாரு கிருஷ்ணரே, ஆனா அம்மா ஞாபகம் வரக்கூடாதுன்னு கிருஷ்ணர் சொல்லவே இல்லை. ரைட், இப்போ 2 ஆசைகள்ல கட்டுப்படுத்துற ஸ்டேஜ்ல நம்ம இருக்கோம். ஆசைகள் துறக்கிற ஸ்டேஜ்ல ரெனன்சேஷன்ஸ் இருக்காங்க. ஆசைகளே இல்லாத ஸ்டேஜ் போனோம்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்டேஜ். ரைட், அதுதான் அந்நியாபிலாஷிதா சூன்யம் ஞான. அது வேண்டதுனால எனக்கு ஆசையே இருக்கக்கூடாதுன்னு வேண்டாங்க. இப்போ நம்மளோட ஆஸ்டாரிட்டிஸ் என்ன அப்படின்னா, நம்ம ஏகாதசி நாள் பாதாம் அல்வான்னு நீங்க யாராவது பேசுனீங்கன்னா எனக்கு ஆசை வரும். ஆனா வந்தா தப்பில்லை. ஆனா அது வந்தும் நான் சாப்பிடாம இருக்கிறதா கிரேட். அதே மாதிரி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபுக்கு அம்மா ஆசையே வரக்கூடாதுன்னு இல்லை, வரலாம். ஆனா அவங்க உடனே அவர் துறவரத்தை விட்டுட்டு ஓடிட்டாங்களா? அது இல்லை. அதுதான் டிஃபரன்ஸ். புரியுதுங்களா? ஸோ இதுல என்ன சொல்லணும், இட் இஸ் நாட் என்ன சொல்றது, இது பண்ணாம இருக்கிறது இல்லை. ஆசைகள் வந்தாலும் தான் அந்த ஆசைக்கு அடிமைத்தனம் இல்லாம இருக்கிறது தான் அதோட என்ன சொல்றது, கிரேட்னஸ், எஃபெக்டிவ்னஸ், எப்படி வேணா சொல்லுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராகவ हरे कृष्णा प्रभु जी। வச்சன ஷரசா தோமாரா சுத்த பிரேமா ஆமி ஹாயி துமாரா பாஷா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொன்ன அப்புறம் சொல்லுங்கப்பா. நான் சொல்லியாச்சு, நீங்க சொல்லுங்க. राघव पंडिते कागिना वसन सरसा तुम्हारा सुत प्रेमे आमी हाजमो तुम्हारा वसा। மொழிபெயர்ப்பு. அடுத்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ராகவ பண்டிதரிடம் சில இனிய வார்த்தைகளை பேசினார். அவர், என் மீது நீங்கள் கொண்ட தூய அன்பினால் நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார். ஹரே கிருஷ்ணா அவரு யார்கிட்ட மாதாஜி। சொல்றாரு? நம்ம ராகவா பண்டிட் கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு, நான் அதாவது எதுக்காசனா உனக்கு என் மேல பிரேம இருக்கிறதால நான் உன்னோட கடமைப்பட்டிருக்கேன். இதேதான் கிருஷ்ணரும் சொல்வாரு. யார்கிட்ட சொல்வாரு? அர்ஜுனர் கிட்ட சொல்வார் மாதாஜி. அர்ஜுனர் கிட்ட சொல்ல மாட்டாரு, உனக்கு பியூர் லவ். யார்கிட்ட சொல்றாரு? உத்தவர்கிட்ட சொல்வார் மாதாஜி. உத்தவர்கிட்டயும் அவர் சொல்ல மாட்டாரு. அவர் உத்தமர் ஃப்ரெண்ட் மாதிரி, நீ என்னோட பியூர் டிவோட்டி, நீ கண்டாமினேட் ஆக மாட்டேன்னு 2 பேர்கிட்ட தான் சொல்வாரு, நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு. பீஸ்மரா மாதாஜி. ராதாராணி மாதாஜி. ராதாராணியா மாதாஜி. ஆல்மோஸ்ட் க்ளோஸ். ருக்மணி தேவி மாதாஜி. இல்ல ருக்மிணியை ஓட்டுவாரு சுத்வா குணான்னு. கோபிகள் கிட்ட சொல்வாரு, உங்க பிரேமைக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆல்மோஸ்ட் க்ளோஸ். எதுக்கு சொன்னா, ராதாராமியும் ஒன் ஆஃப் த கோபிஸ்னால. ஸோ அதனால கடமைப்பட்டிருக்கேன்ற ஸ்டேட்மெண்ட் அவங்க அங்க விடுறாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் எடுத்தீங்கன்னா, இன்னொருத்தர் யார்கிட்ட சொல்றாங்க? சாக்கிய பாவ்ல சொல்றாரு. இது மாதுரிய பாவ். சாக்கிய பாவ்ல யார் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு? மாதாஜி, உங்க வாய்ஸ் கிளியர் இல்ல, சாரி. கலாவதி மாதாஜி. அர்ஜுன் இதான் கேட்கறது இல்லைன்னு சொல்றதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஆல்ரெடி அர்ஜுனர் சொன்னாங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்போ யாரா இருக்கணும்? பலராம் இல்ல, தேவகி மாதாஜி. தேவிக்கு சாக்கிய பாவ்ல வராதே, வாத்சல்ய பாவ் தானே தேவிக்குமா? சுதாமாவா மாதாஜி? எக்ஸலென்ட். யார் சொன்னாங்க சுதாமா? லலிகண்ணன் மாதாஜி. லலிகண்ணன் மாதாஜி சைலண்டா இருந்தா அங்க உள்ள இருந்து டபக்குன்னு ஸ்ப்ரிங் பண்ணுவாங்க. எஸ் சுதாமா. எதுக்கு அப்படி சொல்றாரு சுதாமன் பத்தி? மாதாஜி அவங்க சாந்திபனி முனிவர் கிட்ட இருக்கும்போது ஃபாரஸ்ட்ல போவாங்கல்ல மாதாஜி. அப்ப அந்த அவல்
சுதாமா மட்டும் எடுத்துக்குவாரு. ஸோ அப்போ வந்து நீ எனக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் அவங்க அதை ஞாபகம் வச்சுதான் அந்த அவல் வந்து இவர் முடிச்சு கொண்டு போவாரு. கரெக்ட். பட் எதனால நான் கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்றாரு. ஓகே, அவர் வந்து கொடுக்குறாரு, நீங்க கொடுத்தீங்க, நான் கொடுத்தேன். ஸோ இட்ஸ் ஈக்குவல். நோ. ஸோ என்ன, சம்திங் ஷுட் பி கிரேட் இல்ல மாதாஜி. அவர் ஃப்ரெண்டா இருந்தாலும் வந்து அவர்கிட்ட வந்து ஒண்ணுமே கேட்க மாட்டார் மாதாஜி. அவங்க சம்சாரம் வந்து இந்த அவள் கொண்டு போய் கிருஷ்ணர் இந்த அவளை கொண்டு போய் நான் எப்படி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க மாதாஜி. அதுவா மாதாஜி? பாதி கரெக்ட். பட் அது சொல்ல முடியாது. ஃப்ரெண்டா இல்லாம நிறைய பேர் கேட்க மாட்டீங்க. நீங்க கூட சிஸ்டர் கலாவதி மாதாஜி கிட்ட கேட்டுட்டே இருக்கீங்களா டெய்லி இது வேணும் அது வேணும்னு? எப்பவுமே யார்கிட்டயும் எதுவுமே கேட்க மாட்டேன். அப்போ கொடுப்பன நீங்களும் அப்போ அதுவும் சுதாமாவும் ஒண்ணும் இல்ல. அப்போ எப்படி சொல்லணும்? பகவான் வந்து அவரை மனசுல இருக்கிறத நினைச்ச உடனே வந்து அவங்க சம்சாரம் வந்து அனுப்பிச்சிருவாங்க. அவங்க நினைச்ச உடனே அதை வந்து அதை நிறைவேற்றி வைக்கிறதான மாதாஜி பகவான். நம்ம மனுஷங்க, பகவான் வந்து அதை நிறைவேற்றி வைக்கிறார் மாதாஜி. ஆக்சுவல் ஆன்சர் வந்து எல்லாரும் கிட்ட போறீங்க, பட் டச் பண்ணல. என்னன்னா இப்போ பகவான் வந்து சுதாமாக்கு கொடுக்குறாரா கொடுக்கலையா? கொடுக்குறாரு மாதாஜி. கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? என்ன கொடுக்குறாரு? என்ன கொடுக்குறாரு? செல்வங்கள். செல்வங்கள். யாரோட பகவான் யாரோட செல்வங்கள் கொடுக்குறாரு? அவருடைய செல்வத்தை எடுத்து கொடுக்கிறார். பகவானுடைய செல்வங்களை தான் கொடுத்தாங்க. அவரோட செல்வத்தை எடுத்து கொடுக்குறாரு. Right? ஐஸ்வர்யங்கள். இப்ப நம்ம எல்லாருக்கும் அவர் செல்வங்கள் மகாலட்சுமியோட நான் வந்து ஜெயந்தி மாதாஜி உங்க சிக்னல் இல்ல மாதாஜி, கலாவதி மாதாஜி நான் மியூட் பண்றேன். ஓகே, கலாவதி மாதாஜி மியூட். மியூட்டும் போக முடியல. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன ஆகுதுன்னா அவரோட செல்வத்தை எடுத்து கொடுக்குறாரு. பட் சுதாமா என்ன கொடுத்தாரு? அவருடைய அன்பு, அவளுக்கு அவள் பிரேமை, கொடுத்தார். பக்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த அவள்ல கொடுப்பாரு மாதாஜி. அவள் எங்க இருந்து வாங்கி கொடுக்குறாரு? உங்க சம்சாரத்துக்கு இருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. சம்சாரம் எங்க இருந்து வாங்கி கொடுக்குறாங்க? பக்கத்து வீட்டுல வாங்கி கொடுத்தாரு. எக்ஸலென்ட். சோ கடன் வாங்கி கொடுத்தாரு. சோ அதுல இருந்து என்ன தெரியுது? கிருஷ்ணரார கடன் வாங்கி கொடுக்க முடியுமா? முடியாது மாதாஜி. முடியாது. ஏன் முடியாது? கிருஷ்ணரால கடன் வாங்க முடியாது. எல்லாமே அவர் கடவுள் போய் அவரை எல்லாமே அவருதான். எக்ஸலென்ட் மாதாஜி ஆன்சர். எல்லாமே அவருது. இப்ப வந்து இப்ப வந்து நம்மளுக்கு வந்து சொல்றாரு, இப்படி எல்லாம் இருந்தாதான் நம்ம பகவான் கிட்ட போக முடியும். எப்படியும் அவர் எப்படி இருந்தாலும் கொடுக்க முடியும். இந்த மாதிரி பக்தர்களுக்கு தவறாம கொடுப்பாரு அப்படின்னு நம்ம அந்த வழியை கடைபிடிக்கின்றதுல ஒரு மெயின் வழி. ஓகே, அவர் வந்து ஸ்பெசிபிக்கா அவங்க 2 பேர்கிட்ட ஏன் கடன் பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த லெவல் போக முடியல அவரால. ஏன்னா அவரால முடியாத ஒரு விஷயம் என்னன்னா கடன் எப்படி வாங்குவார்? எல்லாமே அவருது. ரைட். இப்ப வந்து என்கிட்ட ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு நிறைய சாப்பாடு இருக்கு, நான் உங்களுக்கு கொடுக்கறது குட். ஆனா என்கிட்ட இருக்கிறது என்னோட சாப்பாடுனா நான் அது உண்டி உங்களுக்கு கொடுத்தேன்னா அது வந்து நான் கிரேட்டு. ஆனா என்கிட்டயே சாப்பாடு இல்லை, என்கிட்டயே பணம் இல்லை, நான் பிச்சை எடுத்து போய் யார்கிட்டயோ வாங்கிட்டு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்தேன், இல்ல கடன் வாங்கி உங்களுக்கு சமைச்சு போடுறேன்னா அப்ப நான் இன்னும் கிரேட் இல்லையா? அந்த கிரேட்ல சுகதாமா இருக்காரு. தன்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் கொடுக்குறாரு கிருஷ்ணர், அதனால அவர் கிரேட்டா இருக்காரு. பாயிண்ட் என்னன்னா சொல்றாரு, அப்ப என்னால அந்த லெவல் போக முடியாதே, உன்னை எப்படி நான் வந்து கைமாறு பண்ணுவேன் எப்படின்னா இது இப்படி சொல்றாரு. அதே மாதிரி கோபிகள் என்ன கிரேட்னா எல்லாமே கிருஷ்ணர்து. ரைட். அவருக்கு பிரச்சனை வரப்போறது இல்லை. ஆனா கோபிகள் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு கிருஷ்ணா வேணுமேன்னு சரணாகதி எடுக்கிறாரு. கிருஷ்ணர் வந்து எல்லாம் வச்சுட்டு தான் பண்றாரு. அந்த லெவல் ஆஃப் லவ் வந்து என்னால பீட் பண்ண முடியாது. ஐ கான் டூ. ஏன்னா நானும் செல்ஃப்லெஸ்ஸா தான் பிரியப்படுறேன் உங்களை. ஆனா எதையும் நான் விட்டுட்டு உனக்கோசரம் வரல, எல்லாமே நான் வச்சிருக்கேன். ஸோ வாட் ஐ ஹேவ் ஐம் கிவிங் யூ. ஆனா நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வரீங்க, அதை வந்து முடியாது. அதனால கிருஷ்ணர் வந்து எல்லாம் விட்டுட்டு வா சொல்றாரு. விட்டுட்டு வா. ஆனா ஆமா, அவர் ரொம்ப பொசசிவ். குழந்தை அந்த மாதிரி தானே. குழந்தை மடி மேல நீங்க சமைக்கிறீங்கன்னா ஓகே மம்மி நீ சின்ன குழந்தை 6 வயசு குழந்தை, எனக்கு பசிக்குது கூடு பாலுன்னு அழுமே தவிர ஓகே நான் 3 months வெயிட் பண்றேன், 3 minutes நீ வந்து பொங்க போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லுமா? ஏன்னா குழந்தை பொசசிவ். அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஐயோ என் குழந்தை அழுது பாருங்களேன் அப்படின்னுவோம். ஐயோ என்ன கூப்பிட்டு பாரு. அதே மாதிரி கிருஷ்ணர் ஆயிடுச்சு, ஏன் கிருஷ்ணர் கேட்கிறாருன்னு நினைச்சோம்னா நம்மளுக்கு பக்தி ப்ராப்ளம். ஆனா கிருஷ்ணர் கூப்பிடுறாருன்னு நம்ம ரியாக்ட் பண்ணோம்னா நம்ம பக்தியில முன்னேறணும். இதை நம்ம இதெல்லாம் வந்து இனிமே வந்து நான் டெஸ்ட் வைக்க போறது இல்லை, நீங்களே உங்களுக்கு செல்ஃப் டெஸ்ட் வச்சுக்க போறீங்க. சரிங்களா? அடுத்தது ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இனாரா கிருஷ்ண சேவையாரா காத சுன சர்வ ஜன பரம பவித்ர சேவா ஆதி சர்வோத்தமா. நானா ஆமா. ராகவ பண்டித ககேன வசன சைச சரச மாதாஜி 69 மாதாஜி 69 இகரா இகார கிருஷ்ணர் சேவாரா கத சூர்ண சர்வ ஜன
பரம பவித்ர சேவா அதி சேவ சர்வத்ர சர்வோத்தம. படிங்க மாதாஜி. அதன் பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எல்லோரிடமும் தெரிவித்தார், ராகவ பண்டிதரால் கிருஷ்ணருக்கு ஆற்றப்படும் தூய பக்தி தொண்டினை பற்றி கேளுங்கள். உண்மையில் பரம பவித்திரரான ராகவ பண்டிதரின் சேவை அனைத்திலும் உத்தமமானதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன சொல்றாரு, பியோர் டிவோஷனல் சர்வீஸ் வந்து கிருஷ்ணருக்கு பண்ணது யாரு? ராகவா பண்டிட், ரைட்? அந்த பண்டிடோட சேவை வந்து ரொம்ப பியோர் அண்ட் ரொம்ப ஈஸிலி அக்கம்ப்ளிஷ் ஆகுது. ஏன் அப்படின்னா நம்ம பியோர் டிவோஷன்ல பண்ணோம் வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப அந்த பாவம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும்னு. இது வந்து நம்ம நிறைய தடவை, சாரி நான் ஒரு டீட்டூர் எடுக்கிறேன், பர்சனல் ரியலைசேஷன் சாரி ஷேர் பண்றேன். ஆண்டாள் பத்தி நம்ம வந்து பேசியிருக்கோம், கேட்டிருக்கோம், ரைட்? ஆண்டாளனா யார் ஆண்டாள்? கிருஷ்ணருடைய 12 ஆழ்வார்கள்ல ஒருத்தவங்க. மார்கழி மாசத்துல 12 ஆழ்வார்ல ஒருத்தர் ஆண்டாள். மல்லிகா மாதா நெக்ஸ்ட் டோக்கா போங்க. சோ அது ஒண்ணு. நெக்ஸ்ட் அதர்வைஸ் ஹூ இஸ் ஆண்டாள்? பெரியாழ்வார். என்ன பெரியாழ்வாருக்கு பொண்ணா வந்தவங்க. நெக்ஸ்ட் பூமாதேவியோட அவதாரம். வெரி நைஸ். பூமாதேவியோட அவதாரம் ஆண்டாள். சோ பேசிக்கலி ஆண்டாள் இஸ் பேசிக்கலி ஓகே கான்செப்ட் ஆஃப் கிருஷ்ணா, ரைட்? அதாவது அவர் எந்த பாவத்துல அவங்க கிருஷ்ணரை வந்து லவ் ஐ மீன் எந்த பாவத்துல ரிலேட் பண்றாங்க? மாதாஜி அவங்க ஹரே கிருஷ்ணா மாலைய மாதாஜி, மாதுரிய பாவத்துல அவங்க கழுத்து அவங்க மாதுரிய கழுத்துல பாவம். போட்டு அந்த மாதுரிய மாலையை பாவம் வந்து பகவானுக்கு சமர்ப்பிப்பாங்க. அந்த மாலையில ஒரு நாள் வந்து ஒரு தலைமுடி இருந்தது. அந்த முடியை பார்த்துட்டு இது எப்படின்னு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அப்புறம் அவங்க அப்பாட்ட வந்து இது மாதிரி நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேல அந்த கதை வரும். நைஸ் ஆன்சர். பட் என்ன நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஆன்சர் புஷ்பா மாதாஜி சொன்னாங்க. என்னோட கேள்வியோட ஆன்சர் மாதுரிய பாவம். மாதுரிய பாவம். மாதுரிய பாவம். சோ மாதுரிய பாவத்துல இருக்காங்க. மாதுரிய என்ன பாவ? பரக்கியாவா ஸ்வக்கியாவா? பரக்கியா மாதாஜி. எக்ஸலண்ட். பரக்கியா. எதுக்கு நான் சொல்றேன்னா நம்ம கோபியா. ஐயோ கோபியான்றோம். நம்ம சவுத்ல நமக்கு தெரிஞ்ச கதையிலேயே நம்மளுக்கு அந்த பேர் சொல்றதுல. ஏன்னா ஆண்டாள் வந்து மனைவி பாவத்துல வரல, மனைவியா பிறக்கல. மனைவியா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு லவ்வர்ன்ற பாவத்துலதான் கிருஷ்ணரை பார்த்தாங்க. கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற பாவத்துலதான் இருந்தாங்க. அவங்க அந்த பாவத்துல இருந்த அந்த ஆண்டாளோட பத்தி நம்ம கேட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். இதெல்லாம் வந்து ஸ்டோரியா நம்ம பார்க்கலாம். ஆனா இப்ப வந்து ரொம்ப பக்தியில ஆல்ரெடி இப்ப பிரேமா மாதாஜி, இவங்க பத்மா மாதாஜி எல்லாம் ரொம்ப என்ன சொல்றீங்க, சின்ன குழந்தையிலேயே ஸ்லோகம் எல்லாம் சொல்லி வளர்ந்தவங்க. யாராவது பேர் விட்டுனா என்ன மன்னிச்சிடுங்க, பட் நான் ஜென்ரலா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். இப்ப நான் எல்லாம் எடுத்தீங்கன்னா அப்படியே இருந்தாலும் காதுல கேட்டுக்கிட்டதே இல்லை. ஒரு சைட்ல வைஷ்ணவ குடும்பம் தான், அது என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாது. எங்க அம்மா இப்ப சொல்றாங்க, ஆமாமா தாத்தா ரூம்ல ஃபுல் புக்ஸ் இருக்கு, அது என்ன புக்குன்னு யாருமே பார்த்தது கூட இல்லை. அந்த பெரிய தஞ்சாவூர் பெயிண்டிங் சொல்லுவோம் இல்லையா, சொந்த கோல், அதெல்லாம் யாரோ கொடுத்துட்டாங்க. ஓகே, தெரிய கூட தெரியாது அது அப்படின்னு. எதுக்கு சொல்றேன்னா அப்படி புண்ணியம் இருந்தோம் பிறந்தோம் அது யூஸ் பண்ணிக்காம இருக்கும். இப்ப ஆண்டாள் கதைகளே வந்து அவ்வளவு எனக்கு தெரியுமானா தெரியாது. ஆனா ஆண்டாளோட பிரேமை வந்து கண்ணெதிரில நான் வந்து விட்னஸ் பண்ணது முந்தானி நாள். எப்படின்னா டீடூர் எடுக்கிறேன், அதான் சொன்னேன். பகவத்கீதா. ஓகே, பகவத்கீதா வந்து நம்ம கையில இருக்கிறது ஒரு புத்தகம், அப்படிதான் பாக்குறோம். மாதாஜி படிக்கிறோம் மாதாஜி, இப்பெல்லாம் இப்படி இல்லை மாதாஜி, வி ஹேவ் லாட் ஆஃப் லவ். ஓகே, சிலர் பூஜை கூட பண்ணுவாங்க. ஐஸ்வர்யா மாதாஜி சொன்னாங்க, யாரோ வீட்டுல பகவத்கீதா இவ்வளவு குண்டாயிடுச்சான். எப்படி ஏன்னா பூஜை ரூம்ல வச்சு தண்ணியெல்லாம் ஊத்தி தீர்த்தெல்லாம் ஊத்தி அந்த புக்கே குண்டாயிடுச்சுன்னு. பகவத்கீதா நல்லதுதான், ஆனா அதை குண்டாக்குறதுக்கோசரம் நம்ம படிக்கல. நம்ம ஞானத்துல குண்டாறதுக்கோசரம் நம்ம படிக்கணும், அதை பூஜை பண்றதுக்கோசரம் இல்லை. ஆனா அந்த குண்டு ஆறதே இல்லை நம்ம, ரைட்? நம்ம குண்டு ஆறோம் சைஸ்ல சாப்பிட்டுதான். பிரசாதம் வந்து நல்லா ஹானர் பண்றோம். இப்போ வந்து இந்த டைம் வந்து நம்ம லாஸ்ட் மந்த் பகவத்கீதா வந்து நான் கிஃப்டா கொடுத்தது எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, சேவை, புக்கு செல்லிங் சேவை. அந்த சேவையில பார்ட் ஆஃப் இட் பூஜாரி ஒருத்தர் கேட்டாருன்னு கொடுத்துருந்தேன் பகவத்கீதா தமிழ்ல. அவங்களோட இன்னொரு பூஜாரி வந்து என்கிட்ட முந்தா நேத்து கேட்டாங்க, இந்த முந்தா நேத்துக்கு முந்தின நாள், இந்த மாதிரி எனக்கு ஒரு பகவத்கீதா வேணும் அப்படின்னு. இப்போ பகவத்கீதா எனக்கு கொடுக்க முடியுமானா நான் கொடுத்தேன். அவங்க நான் பே பண்றாங்க, இல்ல பிரபு வேணாம் அப்படின்னு. ஸோ அவங்க வந்து தேங்க்யூன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அவங்க ஆண்டாளுக்கு சேவை சென்றவங்க. அவங்க ஆண்டாள் முன்னாடி வந்து அந்த புக்கை வச்சாங்க. வச்ச ஒரு செகண்ட்ல எல்லாரும் சொல்லுவீங்க மாதாஜி இது காமன், எல்லாருமே கவுண்டர் பண்ணும், ஒரு பூ விழும் அப்படின்னு. நம்ம நிறைய தடவை நம்ம நினைச்சா கூட பூ விழும். நானும் பார்த்திருக்கேன் நிறைய மாதம் ஒரு தடவை பூ ஏனோ ஒரு நல்ல காலத்துல விழுந்திருக்கு. அம்மாவுக்கும் சொல்லிருக்காங்க, பாத்தியா பூ உடுத்திருக்கு அப்படின்னு. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது என்னன்னா, ஆண்டாள் மேல இருந்து இந்த சைட் பூ, அந்த சைட் பூ, மேல இருந்து பூ, மாலை எல்லாம் பழம் எல்லாமே விழுந்துச்சு.
நான் அப்படி பேக் மாதிரி பார்த்துட்டு இருந்தேன் வச்சுக்கோங்க. நான் ரியலைஸ் பண்ணல. அப்போ தான் நான் நினைச்சேன் எப்படி ரியலைசேஷன் மாறுதுன்னு. அப்போ வந்து அந்த பூஜாரி சொன்னப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணது என்னன்னா, பூஜாரி சொன்னாரு, பூ விழுந்து பார்த்துருக்கேன், ஆனா பூ கொட்டுறதை இப்போ தான் நான் பார்க்குறேன். பகவத்கீதா மேல பாருங்க மாதாஜி, நீங்க கொடுத்த உடனே எப்படி கொட்டுறது அப்படின்னாங்க. ரைட், பக்கத்துல இருக்கிற பூஜாரி அங்க லக்ஷ்மி எல்லாம் வந்துட்டாங்க. அப்போ வந்து அவர் வந்து அப்போ நான் என்ன அப்புறமா திரும்பி வரச்சே தான் நான் ரியலைஸ் பண்ணேன், அவங்களுக்கு கிருஷ்ணர் அண்ணா எவ்வளோ பிரேம இருந்தா அந்த பகவத்கீதா அவங்க பாதத்துல நீங்க சொல்லுவீங்க. அது வந்து எப்படின்னா ஒரு ஆல்டர் சொல்லுவோம். ஆல்டருக்கு தமிழ்ல என்ன சொல்லுவீங்க? மந்திரா? தமிழ் தமிழ் ஆ? மேடை மாதாஜி. இல்ல மேடை, பட் ஓபன் மேடை இல்ல, க்ளோஸ்ட் மேடை. இப்படி ஃபுல்லா Closed. பாக்ஸ் மாதிரி இருக்கு. அதுல காற்று போகிற சான்ஸ் கூட இல்ல, ஃபேன் கூட இல்ல அங்க. ஆனா அந்த புக்கு வந்த உடனே ரொம்ப ஆப்வியஸ், நான் எவ்வளோ என்ன வந்து ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு ஞானியா இம்பர்சனலிஸ்டா நினைச்ச சான்ஸே இல்லை. இது கோயின்சிடென்டல் நினைச்சா கூட நான் வந்து அதை விட பெரிய முட்டாளா இருக்க முடியாது. ஏன்னா ரொம்ப ஆப்வியஸ், காற்று இல்ல, அது அப்படியே விழ ஆரம்பிச்சிச்சு. ஓகே, அது வந்து எப்படி அவங்க சொன்ன உடனே நினைச்சேன் அவங்களுக்கு எவ்வளவு பிரியம் கிருஷ்ணர் மேல இருந்தா. பாவத்தை பாருங்க, நம்ம எல்லாம் புக் அப்படி வச்சுட்டு ஒரு மூலையில இருப்போம், அந்த புக் எங்கேயோ ஒரு மூலையில கிடக்கும். அவங்க கால புக்கு வந்தோடனே அவங்களுக்கு எவ்வளோ கிருஷ்ணர் மேல பிரேமம் இருந்தா பூவா கொட்டுறது. உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியறதா? அது சொல்லும் போது புரியுது மாதாஜி, புரியுது மாதாஜி, புரியுது. நல்லாவே புரியுது மாதாஜி. புரியுது மாதாஜி. நீங்க சொல்லும் போது உங்க குரல்லே அந்த பாவம் வருது மாதாஜி. என் குரல்ல இல்ல, ஆண்டாளுக்கு வந்து சொல்றேன். அவங்களுக்கு வருது மாதாஜி. புரியுது எவ்வளோ மாதாஜி. எவ்வளோ அந்த லவ் இருந்தா. இப்போ நம்ம எல்லாம் லவ்னு சொல்லிக்கிறோம். ஓகே, ஆனா நம்ம வந்து எவ்வளோ குறைச்சல் அவங்களது என்ன அப்படின்னு. அண்ட் ரெண்டாவது வந்து இன்னொன்னு என்னன்னா, விக்கிரகம் ரெசிப்ரோகேட் பண்ணுமா? சாக்ஷி கோபால் நேத்து வந்து அந்த கதை சொல்லணும். முந்தா நேத்து ரேவதி மாதாஜி 10th சாப்டர் பகவத்கீதால வந்து வரும். அந்த ஃபர்ஸ்ட் லெவல் எடுக்கிறேன் இல்லையா சாப்டர், அதுல வந்து பாத்தீங்கன்னா சாக்ஷி கோபால்ல ஒரு லைன் நான் சொன்னேன், வென் யூ கேன் டாக் வை கான்ட் யூ வாக். உன்னால பேச முடிஞ்சா நீயே நடக்கும். ஏன்னா அந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்வாரு, சாட்சியா வா கோபாலா கிருஷ்ணா அப்படின்னு. நான் எப்படி வருவேன்னு கேட்பாரு. ஏன் நீ பேசுறச்சே நீ நடந்து வர முடியாதா, நீ வா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவருக்கு இருக்கிற நம்பிக்கை. இங்கிலீஷ்ல அந்த டேர்ம் இருக்கு, வென் யூ கேன் வாக், வென் யூ கேன் டாக் வை கான்ட் யூ வாக் அப்படின்னு. நீ ஏன் பேச முடியறச்சே நீ ஏன் நடக்க முடியாது, நடந்து வா அப்படின்னு சொல்லுவாரு. நடந்தும் போவாரு. அந்த மாதிரி விக்கிரகத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குன்னா, அந்த விக்கிரகத்தோட பவர் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லனா, அவ்வளோ பூ கொட்டுறச்சே. அப்போ அந்த ஆண்டாளோட பிரியம் அப்பதான் எனக்கு அப்போ கூட தெரியல, வீட்டுக்கு நடந்து வரச்சேன்னு நான் நினைச்சேன். ஆஹா, கேன் யூ சி அந்த பாவம் எவ்வளோ. அப்போ கிருஷ்ணர் வந்து அந்த மாலை தான் போட்டுப்பேன்னு நம்ம ஜெயந்தி மாதாஜி சொன்னாங்க, சொல்ல மாட்டாரு. ஏன்னா அந்த பாவம். அப்ப நீங்க சொல்லுவீங்க மாதாஜி இப்போ தானே சொன்ன ஆண்டாள் வந்து பூமாதேவி அப்படின்னு. ஏதோ நாங்கெல்லாம் கிண்டலா நேத்து பேசிட்டு இருக்கச்சே எங்க அம்மா கிட்ட சொல்ல வச்சு, எங்க அம்மா நம்மளுக்கு எல்லாம் எப்படி போகிறதுனால, நீ கூட விருப்பப்படு, குழந்தை என்ன மாதிரி ஒரு குழந்தை பெத்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இல்லாம கிருஷ்ணரை பெத்துக்கோ, யார் வேணான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதெல்லாம் சான்ஸ் கிடைக்குமா? இம்பாசிபிள். அதெல்லாம் நினைக்கிறதே தப்பு அப்படின்னு யசோதாமை. ஆனா நினைக்கிறது தப்பே இல்லை. ஏன்னா நினைக்கிறது வந்து நம்ம சும்மா நான் அப்படி இருக்கேன்னு நினைக்கிறது தப்பு. ஆனா நான் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்டா கெடுக்கணும், ஐ மீன் ஃபர்ஸ்ட் ரேங்க் அவங்களுக்கு கெடுக்கணும்னு நினைக்கூடாது. நானும் அவங்க என்ன பண்றாங்களோ அந்த முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறதுல ஒரு காலமும் தப்பில்லை. இதை நான் சொல்றேன்னா, அந்த சர்வீஸ் இங்க வந்து நான் இதெல்லாம் இப்போ என்ன மாதாஜி இப்படிலாம் இதெல்லாம் சொல்றீங்கன்னா, நான் வந்து வைதி சாதனை பக்தியில இருந்து நம்ம எல்லாம் ராகானுகா பக்தி போகணும். அதனால நான் இதெல்லாம் ஷேர் பண்ணேன். அப்பதான் நம்மளுக்கு வந்து அந்த பாவம் எப்படி இருக்கும். இது ஃபர்ஸ்ட் லெவல்ல சொல்லியிருந்தா மாதாஜி இதெல்லாம் இம்பாசிபிள் மாதாஜி. பூமாதேவி இப்போ வந்து நம்ம பூமாதேவியோட காம்பீட் பண்ணணும்னு சொல்ல, பூமாதேவி எவ்வளோ பிரேம வச்சிருக்காங்களோ நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆகணும் அப்படின்றதுக்கு சொல்றேன். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவே. ஸ்ரீலா பிரபுபாத் கி ஜெய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது நீங்க சந்தேகம்? சொல்லும் போது அப்படியே உங்களோட உடம்புல கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி எல்லாமே பிராப்தம்னு நினைப்போம், அப்படி மாறி போயிருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதான் சொல்றேன். அதனால அடுத்த தடவை ஆண்டாள் பாக்கச்சே நீங்க பாக்கணும், ஆஹா உன்னோட பிரேமை எனக்கு கொஞ்சமாவது கொடு, நானும் கிருஷ்ணரை அப்படி பாவத்தில் போறேன் அப்படின்னு. ரைட்? மாதாஜி ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி ஹரே அந்த கிருஷ்ணா. பாவத்தை வளர்த்துக்கிறது நமக்கு சாத்தியமா மாதாஜி? எங்களுக்குமே நீங்க வெரி நைஸ். பிரபு கேக்குறாரு, பாவம் வளர்த்துக்க சாத்தியமா அப்படின்னு. கேட்டது யாரு?
மாதாஜி அந்த பாவத்தை எங்களுக்கு நீங்களுமே சொல்லி சொல்லி எங்களுக்கு அந்த பாவத்தை மனசால நினைக்கவாது எங்களுக்கு சொல்லி தரீங்க மாதாஜி. அந்த ஆண்டாளை பார்த்தா நீங்க இந்த மாதிரி நினைக்கணும். நான் வாரம் கிருஷ்ணர் கோயிலுக்கு போவேன் மாதாஜி. அங்க ஆண்டாள் தனியா இருப்பாங்க, பாமா ருக்மிணியோட இருப்பாங்க மாதாஜி. எனக்கு அங்க சாமிக்கு பூ கொடுத்து போட்டு இப்பதான் அந்த ஆண்டாளுகிட்டையும் அந்த கோரிக்கை வைக்கணும்னு சொல்றது ரொம்ப ரொம்ப சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு பாவம் நடக்குது சாத்தியமான்னு யார் கேட்டாங்க? செல்லக்குமார். செல்லகுமார். நைஸ் பிரபு. ஒரு ஏத்திஸ்ட் என்ன சொல்வீங்க? நாஸ்திகவாதி. கரெக்டா? நாஸ்திகவாதியா? ஆமா மாதாஜி. நாஸ்திகவாதி ஒரு பயங்கரமான டிவோட்டி ஆயிட்டு, நாஸ்திகவாதி கிருஷ்ணர் மேல நம்பிக்கையே இல்லாதவர், நாஸ்திகவாதி ஒரு சன்னியாசி லெவல்ல போற அந்த லெவலுக்கு, பிரம்மச்சாரி லெவலுக்கு போயிட்டு ஒரு ஒரு டெம்பிளோட பிரசிடென்ட் ஆறது சாத்தியமா பிரபு? சாத்தியம் பிரபு, சாத்தியம் பிரபு. இல்ல, வெறும் செல்ல பிரபு தான் சொல்லணும் மாதாஜி. எத்தனையும் இப்ப நம்ம சாதாரணமா செல்ல பிரபு. நீங்க செல்ல பிரபுவா? இல்ல, அப்ப செல்ல பிரபு சொல்வார். மாதாஜி பக்தர்களோட கருணையால அது கிடைக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம், எனக்கு தெரியல மாதாஜி. கடவுள் இருங்க, அவருக்குதான் டவுட். ஓகே, சோ அதனால பக்தரோட கருணையினால சொல்லிட்டாங்க பாரு ஒரு வேர்டு, பக்தரோட கருணையினால அப்படின்னு. அப்படி ஒருத்தர் இருக்காரு, அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? யாருக்காவது தெரியுமா யாரு அது? நான் சொன்ன அவர் யாருன்னு? வெரி நைஸ். ராமனிஷ்ட பிரபு. அதனாலதான் பிரபு ரொம்ப ஓப்பன் மைண்டு. எல்லாருமே ப்ரீச் பண்றச்சே சொல்லுவாங்க பக்தர்கிட்ட ப்ரீச் பண்ணுங்க, பக்தர் அசோசியேஷன் அப்படின்னு. நான் இப்படி எனக்கு அது புரியவே புரியாது. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் நானே பிகினிங்ல எனக்கே கன்ஃபியூஷன், பக்தர் அண்ணா என்ன, யாராவது பக்தர் ஒன்லி டிவோட்டிஸ் கிளாஸ் அண்ணா நான் ஃபர்ஸ்ட் கேட்பேன் ரொம்ப சீரியஸா, மாதாஜி ஐ கேன் லிசன் ஆர் ஐ ஷுட் கோ அவுட்னு கேட்பேன். சீரியஸா எனக்கு டவுட். ஏன்னா எனக்கு புரியாது, நீ டிவோட்டி இல்லையானா எனக்கு அந்த கேட்டகரியே புரியாது. ஏன்னா அவங்க சொன்ன டிவோட்டி குவாலிஃபிகேஷன் எதுவுமே இல்லை, அது புரிஞ்சுக்கிற பாவமும் எனக்கு இல்லை. அதனால நான் கேட்ட உடனே யூ கேன் ஸ்டே அனுவாங்க. சரி, அப்போ தான் நாமினேஷன் பிரபு எனக்கு சொன்னாரு, எனக்கு நீ வரியே பண்ணிக்காத, நீ ஃப்ளோல போ, பிரச்சனையே இல்லை, நானும் ஏத்திஸ்ட் தான். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறவங்களெல்லாம் இப்போ நான் இப்படி வந்த மாதிரி நீ பாட்டுக்கு சேவை செய்ய, அவங்க எல்லாம் நல்லவங்களா கெட்டவங்களெல்லாம் நீ அனலைஸ் பண்ணாது, யூ ஜஸ்ட் கோ ஆன் அப்படின்னு. எதுக்கு நான் சொல்றேன்னா பிரபு, சாத்தியமா இல்லையா அப்படின்ற கேள்வி வர்றது தப்பே இல்லை. ஆனா கிருஷ்ணர் கிட்ட எல்லாமே சாத்தியம். நம்ம ராமாயணம் எழுதினவர் யாரு? வால்மீகி என்னவா இருந்தாரு? ரத்னாகர் என்ன? ஹூஸ் ரத்னாகர்? திருடன். அவரால ராமாயணம் எழுதுறச்சே நம்மளால முடியாதா என்ன பிரபு? ராமாயணம் எழுத ட்ரை பண்ணாதீங்க, நம்மளால பக்தி பண்ண முடியாதான்னு சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. பிரபு எதுவுமே நம்பால முடியாது, நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா கருணைனால இப்போ நீங்க இந்த கிளாஸ்க்கு வந்தீங்கன்னா கூட நீங்களா ஆசைப்பட்டு வரல. இல்ல மாதாஜி, நீங்க வந்தது நீங்க வைஷ்ணவா ஃபேமிலி. எக்ஸாக்ட்லி அந்த ஃபேமிலி நான் எப்படி பிறந்தேன், அதுவும் ஒரு புண்ணியம், ரைட்? அப்படிதான் நம்ம வரும். அதே மாதிரி யாரோ ஒரு வைஷ்ணவா கருணை வந்ததாலதான் we are here. அதே மாதிரி நம்ம அந்த லெவலுக்கு போனோம்னாலும் யாரோ ஒரு வைஷ்ணவா, அதுவும் ராகானுகா பக்தி வர்றதுக்கு, ராகா மிகா பிரஜபூமியில இருக்கிற ஒரு வைஷ்ணவா பக்தி நம்மளுக்கு வரும். ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு, யாரோ ஒரு சந்தேகம் கேட்டாங்க. உங்க அம்மாவும் இந்த கான்ஷியன்ஸ்ல இருந்திருக்காங்களா மாதாஜி? உங்களுக்கு நிறைய இது பண்றாங்க. என்டையர் ஃபேமிலி, எங்க தாத்தா, அம்மாவோட அப்பா ஃபுல் எக்ஸ்ட்ரீம் அந்த இதுல வைஷ்ணவா இதுல. ஆனா அதெல்லாம் நாங்க ஹையஸ்ட் டிவோட்டியா மாதாஜி உங்க? ரொம்ப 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 பிறக்கிற அதுல இருந்தே ரொம்ப பக்தி அதுவா போயிட்டு அதனால ஃபேமிலில ஒருத்தர் வந்துட்டு இருக்கோம் நாங்க மெதுவா. அதனால நாங்க எல்லாம் அந்த ஜெனரேஷன் அவ்வளவு இல்ல, கொஞ்சம் பக்தியில இருந்தாங்க பேரண்ட்ஸ் ஜெனரேஷன். அடுத்த ஜெனரேஷன்ல ஃபேமிலில ஒருத்தர் வந்து ஒரு லைன், அதே ஸ்பிரிச்சுவல் லைன்ல ஒரு இதுல கொஞ்சம் பாத்துட்டு இருக்கோம். இல்லைன்னா கொஞ்சம் டோட்டலி டிஃப்ரெண்டா இருந்தவங்க நாங்கெல்லாம். பக்தியே இல்லாதன்னு சொல்ல இல்ல, பட் அந்த லைன்ல அதுக்கு கருணை யாரோ அந்த பூர்வ ஜென்ம கருணை இதுவும் சரி, இந்த கண்டினியூஸா இருக்கிற இதுவும் நம்மளுக்கு வந்துச்சு. கோவிட் பேட்ச் சொல்லுவேன் நான் தானிஷ் மேம் கிட்ட. நாங்கெல்லாம் எதுக்கு கோவிட் பேட்ச்னா, நாமனிஷ்ட பிரபு கோவிட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த பேட்ச்ல சேர்ந்தோம். அஃப்கோர்ஸ் தானிஷ் மேம் ஏர்லியர் பேட்ச், நான் ஆஃப்டர் பேட்ச். பட் அதெல்லாம் எல்லாமே ஒரே பீரியட், அந்த 6-7 monthsல. நீங்க எல்லாம் கூட அதேதான், அதே பீரியட் கோவிட் பேட்ச் அப்படின்னு சொல்லிக்கலாம். மட்டும்தான் கும்பிடுவாங்க மாதாஜி. அவங்க எல்லாம் வேற எந்த கடவுளும் கூட்டம் போக மாட்டாங்க.
உள்ள கூட போக ஆமா. மாட்டாங்க சில பேர். அந்த அந்த அளவுக்கு மாதிரி ரொம்ப தீவிரமா எங்க இருப்பாங்க சில பேரண்ட்ஸ் பேர். எங்க அம்மா அவங்க எல்லாம் அந்த ஃபேமிலி நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கொஞ்சம் டைல்யூட் ஆச்சு. பட் தாத்தா அவங்க எல்லாம் ஒன்லி விஷ்ணு. எங்க ஃபேமிலியில மாதாஜி எங்க ஃபாதர் இன் லா பாகவதர். ஓ வெரி இப்ப நைஸ். அதுல எங்க பேரன் இப்ப வந்து அந்த லைன்ல வந்துட்டு இருக்கோம். அப்போ பத்மா மாதாஜி நீங்களும் பாகவதமா ஒரு இது சொல்லணும். ஒரு சான்ஸ் எடுத்துட்டு அட்லீஸ்ட் யூ ஷுட் ஸ்டார்ட் சாட்டர்டே அந்த 1 hour எடுக்கிறாங்கல்ல அது கோஆர்டினேஷன். அது நீங்க பண்ண கத்துக்கணும் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஆமா மாதாஜி. நான் கூட நெக்ஸ்ட் வீக் படித்ததில் பிடித்ததை சொல்லணும் அப்படின்னு இருக்கேன் மாதாஜி. சொல்லுங்க சரிங்களா. இப்போ தானிஷ் மேம் வந்துட்டாங்க. கிளம்பலாமா? எங்க மாதாஜி வந்துட்டீங்களா?